निर्मल स्फटिक कृतिम आधारम सर्व विद्यानाम हयग्रीवमुपास्महे हयग्रीवम् सर्वविद्यानाम् आधारम् सर्वविद्यानाम् हयग्रीवम् Welcome to the first of our spring 2012 series of concerts and performances for Samana. This afternoon we have a double dinner for you, the first of which features Sripati Subhuna Varadachari, the lecture demonstration. Sripati Subhuna Varadachari is an eminent Carnatic musician and teacher who is well known and respected for her adherence and tradition classicism in music. After the Government of India scholarship, she trained under the legendary Sri Subramanya, and later from Calcutta Krishnamurti, a distinguished musician, composer, and a teacher for excellence. With her passion in teaching, Srimati Subhuna served in the Department of Music, University of Madras, for 20 years, training students with utmost dedication and sincerity. She has given performances for All India Radio for about the past 40 years and has been an A-grade artist of the same since 1987. She is extremely adept in unraveling the intricacies of composition to her students, and her rendition of any aspect of music has been described to be lucid and pedagogic. Other performances of Srimati Subhuna have been given at various leading sabhas in Chennai and all throughout India and abroad. Her international travels have taken her to the USA, where she has participated in the Tyagaraja Aradhana at Cleveland, has performed concerts throughout the country, and has taken classes for many students. Her other travels have taken her to Durban, South Africa, Taiwan, and even Singapore. She has several albums to her credit, and some of her most recent titles and honors include Acharya Ratrakara, Gayaka Kalanidhi, and Sangeeta Kalasravi. Let's give a warm welcome to Srimati Subhuna Varadachari. Our accompanists this afternoon probably need no introduction because they're very familiar faces to us. They are musicians from here in our local community, and we've seen them featured in many concerts throughout the years. Other violinist is Srimati Radhakamani, who is a well-known violinist, has accompanied many leading artists throughout India, USA and Australia at several prestigious institutions. She had her initial training from Bombay Sri S.V. Ramachandran and later received advanced training from Sri R. Ganesh and Tanjore C.S. Kalyanaraman. Srimati Radhika has also performed solo concerts and duets with her violinist husband K.S. Mani and is a software engineer by profession. At the Vandana this afternoon, we have Sri Suresh Ramachandran, who has been a well-known performer and teacher of Vandangam in this area for many years. He trained under the tutelage of Sri T.V. Gurumurthy at the Bharati School of Vandangam, has played for several well-known artists and on AIR, Doordarshan, and several sabhas, and is the greatest artist of all India Radio. He is a mathematician by profession. Providing vocal support this afternoon, we have Binda Maitavaskam, and on the tabura we have Sandhya Anand. Please give a warm welcome to the artists. As a reminder, as always, cell phones are on vibrate or off mode, and we just invite you to sit back, relax, and be educated and entertained for the next couple of hours. Thanks.
Instruction and discussion by Srimati Suna Madhvacharya this afternoon is on Nerbam techniques. Nerbam techniques. First of all, I'm thanking you to give me an opportunity to perform here. Initially, I'm going to sing, and then one day I'm demonstrate about the Nerbam. During the speech about the Nerbam, I can't apology that I will speak in only Tamil. I think it is okay for all. Thank you. Thank you.
Chinnanadi, modalu kori, chinnanadi,
Tirupati Chetapati Namana Suna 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 Chetapati
Thank you.
Shobhaya Maage Kham Shana Dura
Shobha yamana
நிரவல்னா முதல்ல அதோட மீனிங் என்னன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சாதாரணமாக தமிழில் நிரப்புறது அப்படின்னா ஃபில் பண்ணுறது. எதை ஃபில் பண்ணணும், எங்கேயான ஒரு கேப் இருந்தால் தான் நம்ம அதை ஃபில் பண்ணுவோம். எல்லா இடமும் ஒரே மாதிரி சம ரீதியாக எல்லாம் அடைஞ்சிருந்ததுன்னா அங்கே ஃபில் பண்ணுறதுக்கு அவசியமே நேராது. ஸோ எங்கே ஒரு கேப் இருக்கோ, எங்கே ஒரு இன்டர்வல் இருக்கோ அதை நம்ம வந்து ஃபில் பண்ணுறது தான் நிரவல். பள்ளத்தை போகிறோம் இல்லையா, எல்லாமே மேடாக இருந்துருத்துனா
அவசியமே கிடையாது. மேட்டு நடுவில் ஒரு பள்ளம் இருந்தால் அந்த பள்ளத்தை வந்து மேட்டுக்கு சரியா பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது சாமான கொட்டி அதை நிரப்பு. இதுதான் நிறவு, ஜென்ரல் மீனிங் நிரவு. பாட்டில் நிரவல்னு வர்றது இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சங்கீதத்தில் கல்பித சங்கீதம் மனோதர்ம சங்கீதம்னு ரெண்டு பிரிவு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். கல்பித சங்கீதம் மீன்ஸ் ஆல்ரெடி கம்போஸ்ட் பை மெனி கம்போசர்ஸ், மெனி வாக்கியக்காரர்ஸ். மனோதர்ம சங்கீதம்ன்றது அப்போ ஸ்பான்டேனியஸாக பாடுறது தான் மனோதர்மம். அஃப்கோர்ஸ் கல்பித சங்கீதமும் ஒரு வாக்கியக்காரரோட மனோதர்மத்தில் உதிச்சது தான். பட் அது வந்து ஃபிக்ஸடாக இருக்கு. இப்போ ஒரு கீர்த்தனையோ ஒரு வர்ணமோ என்ன கம்போசிஷன் ஒருத்தி இல்லானாவோ எது எடுத்துட்டாலும் அது உன்னுத்தரோட ஒரு மனோதர்மத்தில் உருவானது தான் அது. ஆனால் அது வந்து சிட்டையாக போயிடும். ஒரு கீர்த்தனை எடுத்துட்டா இப்படி தான் இருக்கும், அதோட செக்ஷன்ஸ் இது, அதோட சாகித்யம் இது, அதோட சங்கதி இது அப்படின்னு ஒரு சிட்டையாக இருக்கும். அது கல்பித சங்கீதம். மனோதர்ம சங்கீதத்தில் அந்த வந்து சிட்டை பண்ணுறது கிடையாது. அதே ராகம்தான். ஆர்டிஸ்ட்டுக்கு அந்த நேரத்தில் என்ன மாதிரி ஒரு கற்பனை வருதோ இந்த கற்பனை தான் கற்பனை சங்கீதம். அந்த கற்பனையை அனுசரித்து அதை பாடுறது தான் கற்பனை சங்கீதம். அதில் வந்து மெனி போர்ஷன்ஸ் இருக்குது. ராக ஆலாபனா, தானம், ஸ்வரம் பாடுறது, இதெல்லாம் ஏன் நான் நிரவல் சொல்லலைன்னு கேட்கலாம். நிரவல் அஃப்கோர்ஸ் அது மனோதர்ம சங்கீதம். நிரவல்ங்கிறது இந்த மூணு ஆஸ்பெக்ட் சேர்ந்தது தான் நிரவல். அதுவும் மனோதர்ம சங்கீதத்தில் இடம்பெறது முக்கியமான அம்சம். அதாவது ராகமும் இருக்கும், அதில் தானம் பாடுற வெரைட்டியும் இருக்கும், ஸ்வரம் பாடுற வெரைட்டியும் இருக்கும். இந்த மூணு நன்னா வந்தால் தான் நிரவல் பாட வரும். எப்படி ஒரு ராக ஆலாபனை நம்ம பண்றச்ச பாப்பா நல்ல, இதுல வந்து ஒரு சவுக்க காலமும் வருது, ஃபாலோயிங் ஒரு மத்தியம கால ஃப்ரேஸ் ரெண்டும் கலந்து வருது. ஒரேடியா மத்தியம காலமா அந்த மாதிரி சேர்ந்த மாதிரி பாடாம அது இருக்கு, ராகத்துல இருக்கு. அது ஒரு ஸ்டேஜ் நன்னா ஒரு ராகம் நன்னா பேஸ் நன்னா பாடினப்புறம் ராகபாவமா பாடினப்புறம் இந்த மத்தியம கால ஃப்ரேஸ் அந்தந்த இடத்துல பாடுவோம். அதாவது மத்தியம கால ஃப்ரேஸ் வந்து பாடுறச்ச நமக்கு அது ஸ்வரபூர்வமா தான் காதல விடும். இது அப்படியே ஸ்வரம் கமனி ப மக ச கம ப மக ச கம ப கம க ப மணி ப ப மக ச கம ப. மதியம் காலம் பார்த்து ஸ்வரம் ஓரியன்டா இருக்கும். ஆனா முதல்ல ராகம் பாடுறச்ச அந்த ராகத்துக்கு உண்டான என்ன ஜீவஸ்வரம் அதெல்லாம் எப்படி அசைச்சு பாடணும், அந்த காவோட கமக்கம் எவ்வளோ அந்த ராகத்துக்கு. இதே காந்தாரம் இன்னொரு ராகத்தில் வந்தால் அது மாறுபடும், அதோட அசைவு மாறும். அக்கார்டிங் டு அந்த அடுத்த ஸ்வரமும் முன்னாடி இருக்கிற ஸ்வரத்தை ஒட்டி அதோட கமக்கம் மாறுபடும். இதே காந்தாரம் தான் கரகரிப்பிராக்கு பாடுறோம். நம்ம இவ்வளோ தூக்கி அசைக்க மாட்டோம் காந்தாரத்தை. ஸோ அந்த ராகத்துக்கு அந்த ஒவ்வொரு ஸ்வரமும் எப்படி பிடிக்கணும் ஜீவனா, அதுதான் ரொம்ப முக்கியம். ராகபாவம் எடுத்த உடனே அந்த ராகம் என்னன்னு பளிச்சின்னு தெரியற மாதிரி பாடுறது தான் ராகம். அதில் ஃபாஸ்ட் ஃப்ரேஸ் கலந்து வரும், ஸ்லோ ஃப்ரேஸ் கலந்து வரும், கார்வம் நிறையா இருக்கும். ராகத்துக்கு வந்து ஆலாபனை பண்ணுறச்ச ஒரு தாள ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இத்தனை அக்ஷரத்துக்குள்ளே அந்த ராகத்தை முடிக்கணும், ஒரு தாள சைக்கிளுக்குள்ளே அது முடிக்கணுங்கிற அவசியம் நிர்பந்தம் கிடையாது. ஆனால் அதில் அண்டர்லைன் ரித்தம் இருக்கும். பாட முடியாது. இந்த மகசா ஸ்பீடில் வரும். அதுக்கு முதல்ல நான் எவ்வளோ கார்வை கொடுத்தேனோ அதுக்கு ஒட்டி தான் இந்த ஸ்பீடு இருக்கும். ஸோ ஒரு ஃப்ரேஸ் நின்று பாடுறச்ச பின்னாடி வர ஃப்ரேஸ் ராகத்தில் ஃபாஸ்ட் ஃப்ரேஸ் ஆகும். இந்த பாவை வந்து பஞ்சமத்தை ஃபோக்கஸ் பண்ணி அதை சுற்றி பாடுப்போம். அதான் எந்த ராகம் இந்த ராகம் இல்லை எந்த ராகம் அந்த மாலை அவ்வளோ கார்வை குடிச்ச பின்னாடி ந கரீரி அந்த மாக்கு இந்த கரீரி
அடுத்த காலம் தான் அப்படி பாட முடியாது. அதுக்கு ஒட்டினா மாதிரி அந்த காலப்பிரமாணம் இருக்கும். இந்த காலப்பிரமாணம் ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் வேறுபடும். நல்ல ஃபாஸ்டா பாடுறவ அவளோட கார்வை வந்து கொஞ்சமா இருந்து ஃபாஸ்ட் பேஸ் பண்ண அது அதை ஒத்த மாதிரி இருக்கணும். கார்வைக்கு அப்புறம் பாடுற ஒரு காலப்பிரமாணம் என்ன கார்வையை பாடுறோமோ அதுக்கு ஒத்த மாதிரி தான். இதுதான் ராகத்துல நம்ம யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் நிறைய ஃபாஸ்ட் பேசஸ் பாடுறோம். நிறவல்னு எடுத்துட்டோமானா மூணு விதமான ஒரு காலப்பிரமாணத்துல பாடுறோம். ஃபர்ஸ்ட் காலம்ங்கிறது இப்ப இந்த மாதிரி ராகத்தை எடுத்துட்டு அதை வந்து பாடுறது தான் நிறவல். முதல் காலத்துல என்ன நிறவல் விசேஷம்னா தாள ராகம் பாடுறச்ச ஒரு சாகித்யம் கிடையாது. ஒரு நான் சொன்ன மாதிரி தாள சைக்கிள்குள்ள முடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம இஷ்டப்படி பாடலாம், நம்ம காலப்பிரமாணத்துக்கு அமைச்சுக்கலாம், எப்படி வேணா பாடலாம். சாகித்யங்கிறதுவே கிடையாது, தாள சைக்கிள்குள்ள முடியணுங்க. பட் நீங்க நிறவல் வந்தேன்னா அதுக்கு சாகித்யம் உண்டு, தாளம் உண்டு இல்லையா. இது ரெண்டும் சேர்ந்து அந்த ராக பாவத்துல அதை பாடணும். அப்புறம் பாடணும்ன்றச்ச எங்கெங்க சாகித்யத்துல ஒரு கேப் நமக்கு கிடைக்கிறதோ அந்த இடத்துல நம்ம கற்பனைக்கு தகுந்த மாதிரி அந்த ஃப்ரேஸ அந்த என்ன அளவு இருக்கோ அந்த சாகித்யத்தோட அளவு எவ்வளோ இருக்கோ அதுக்குள்ள பாடி அந்த தாள சைக்கிள்குள்ள முடிக்கணும். அது வந்து முதல் கால கட்ட நிறவல். அப்புறம் அடுத்தது வந்து ஒரு சமகால நிறவல் சொல்லுவோம். இங்கதான் ஸ்வரம் பாடுறாமே முதல் கால ஸ்வரம் எப்படி பாடுவோம், சங்க சக்ர கத பத்மவனமாலம், சங்க சக்ர எப்படி நான் முதல் கால ஸ்வரம் பாடினேனோ அதே தான் அந்த நிறவல் சாகித்யத்துல பாடுறேன். இந்த காலம் பாடுறச்ச நிறவல் மேல் காலம் வரக்கூடாது. அப்கோர்ஸ் ஸ்வரத்துல பாடுவோம், நிறவல் பாடுறச்ச அது வரக்கூடாது. இந்த காலம் பாடுறச்ச நமக்கு நன்னா சாகித்யம் வந்து எந்தெந்த அக்ஷரத்துல எந்தெந்த தாளத்துல எந்தெந்த இடத்துல வருதுங்கிறது நிச்சயம் இருக்கும். சாதாரணமா நிறவல் பாடுறச்ச பொதுவா உண்டான ஒரு ரூல் என்னன்னா சாகித்ய இடம் மாறக்கூடாதுன்னு. அதுக்குள்ளதான் பாடணுங்கிற ஒரு பொதுவான ஒரு ரூல். இது வந்து ஸ்கூலுக்கு ஸ்கூல் அவளோட அபிப்பிராயம் மாறுபடும். இப்ப எங்க குருநாதன் முசிறி சுப்பிரமணியர்லாம் சில இடத்துல சாகித்யம் தள்ளி பாடுவான். அதாவது தள்ளுறதுங்கிறது திணிக்கிற மாதிரி வரக்கூடாது. கடைசியில இடமே இருக்காது, சாகித்யம் நிறைய இருக்கும். அப்ப வந்து அவசரமா ஒரு சாகித்யம் திணிச்ச மாதிரி இருக்கக்கூடாது. அது அழகா அந்த ஒதுக்கி அதை கொண்டு முடிக்க தெரியணும். பத்ம ரொம்ப தள்ளிட்டேன். ஆக்சுவலா இங்க வரணும் பத்ம
அதாவது சில சமயம் வந்து சில ஃப்ரேசஸ்ல வந்து சாகித்யம் சொல்றச்ச அது வந்து அந்த ஃப்ரேஸோட அழகு போயிடும். நமக்கே பாட பாட எக்ஸ்பீரியன்ஸ்ல தெரியும் அந்த இடத்துல வந்து ஒரு சாகித்யம் சொல்றச்ச அந்த அழகு போயிடும். அப்ப அந்த சாகித்யத்தை தள்ளி சொல்றச்ச அது தெரியணும். இது வந்து அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் வரணும். ஐயோ இந்த இடத்துல தள்ளி பாடணும், இந்த ஃப்ரேஸ் வச்சா தள்ளி பாடணும், இந்த இந்த மாதிரி மெலடி ஃப்ரேஸ் வச்சா தள்ளி பாடணும்னு நினைச்சுட்டு பாட முடியாது. அதாவது எப்படி பொதுவாக கற்பனையே எப்படின்னா, இப்போ நான் எப்படி பேசுகிறேன்னு நான் வந்து ஒரு ஃபார்மேட் எழுதி வச்சுட்டு அந்த மாதிரி பார்த்து பேச முடியாது. எப்படி மனசில் தோன்றதோ அது வார்த்தையாக வெளியில் வரதோ அதே மாதிரி தான் ராகம் உள்ளே போய் அதோட அழகு அதோட எண்ணத்தில் பிடியெல்லாம் அந்த ராகத்துக்கு உண்டான பிடி அந்த எஸ்தெட்டிக் பிடியெல்லாம் பாடுறது அது உள்ளே போய் தானே வெளியில் வரணும். இப்போ நாம் அந்த ராகத்துக்குள்ளே நன்னா போகணும். அதுக்கு தான் நிரவல்ங்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொன்ன காரணம் என்னன்னா, ராகத்தை நன்னா ஸ்வாலோ பண்ணணும், நன்னா முழுங்கணும் ராகத்தை. ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி நோட் ஆஃப் த ராகா அந்த ஜீவன் பிடிக்கிற மாதிரி நான் தெரிகிற மாதிரி நம்ம பாட வந்தால் தான் நிரவல்குள்ளே இறங்க முடியும். அப்புறம் சாகித்ய அக்ஷரத்தை ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். அதாவது இப்போ வனமாலம் நிற்கிறச்சு அந்த மாவ இடம் இல்லாம மலம் சாரி அது மாதிரி பாடக்கூடாது. அதை ரொம்ப கவனிச்சு பாடணும். சாகித்யம் எந்த அக்ஷரத்துல தீர்க்க நோட்டு வரதோ அந்த இடத்துல இப்ப சங்க சக்கரங்கிறது சங்க வந்து கூட்டெழுத்து. சோ யூ கேன் எக்ஸ்டெண்ட் த சங்க வார்த்தையை நன்னாவே இழுக்கலாம். எப்பவும் லாங் நோட்டை குறுக்க கூடாது. ஷார்ட் நோட்ஸை வந்து நீங்கள் வந்து அக்கார்டிங் டு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீட்டு பாடினதால் தப்பு இல்லை. ஆனால் வாய ஆன திறந்து பாடினா அது அதுவும் தண்ணி லாங் நோட்டாக வன வானன்னு ஆயிடும். அந்த சொல்ற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா, வன வான எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குல்ல, வனங்கிறது வானன்னு மாறிடும். ஸோ குரில் எழுத்து சொல்றது ஷார்ட் நோட் குரில்னு சொல்லுவாள். அதை சொல்றச்ச அந்த எப்படி வந்து நம்ம வாய எந்த அளவுக்கு திறந்தா அது குறியிலா காதில் விழும், எந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணால் அது நெடிலா காதில் விழும்னு தெரிஞ்சு பாடணும். ஸோ லாங் நோட்டை எக்காரணத்தை கொண்டும் அதுக்கோட டியூரேஷனை குறைக்கவே கூடாது. அதாவது நீட்டி சொல்றது இந்த பிரின்சிபல் தான் உங்களுக்கு நேரம் விருத்தம் பாடுறச்ச வரும். விருத்தம் பாடுறச்ச சாதாரணமாக சொல்றது எந்தெந்த வார்த்தை தீர்க்கமோ அந்த தீர்க்க அக்ஷரத்தில் தான் சங்கதி போட்டு பாடணும்பா. ஒவ்வொரு லெட்டருக்கும் நடுவில் சங்கதி போடக்கூடாது. கஸ்தூரி திலகம் லலாட பலக்கே கஸ்தூரி திலகம் அப்படின்னா இருக்குமே, கஸ்தூரி திலகம் அந்த மாதிரி ஒவ்வொருத்துக்கும் நடுவில் பெரியவாளா சொன்னது தான் நான் சொல்றேன், நானா சொல்லலை. அந்த திலக்கம்ங்கிற வார்த்தை ஒன்னா சொல்லணும், அந்த கம்க்கு அப்புறம் நீங்க என்ன வேணா ராகம் பாடிக்கோங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி கஸ்தூரி தூ தீர்க்கம் கஸ்தூரி திலக்கம் லலாட பலகே பக்ஷஸ்தலே கௌஸ்துபம் எல்லாமே தீர்க்கம் நவமௌக்திகம் நவமௌக்திகம் அதுதான் வரணும். நவமௌக்தி நவமௌக்திகம் பக்ஷஸ்தலே கௌஸ்துபம்
So na topical and deviate panin pore, sorry. Yerika Shalavre and the Dirga Chartala Sangari Podanum Ratkaha and the point and ashone. Po Modal Kala Neravelangarde Raha Iprina Baparomo Prietam Padano. Yenna the Uru Gavnikano, Saitam Gavnikano, Talang Gavnikano. Aduno Ipo Shankachakra Gataya Angadam தட்டு வருது அந்த கதா தா சாய் தக்ஷரம் முடிஞ்ச பிறந்தா தட்டு வரும் ஜென்ரலா நீங்க எல்லா கிருதி கம்போசிஷன்ஸ் எடுத்து பார்த்தீங்களா சாகித்ய அக்ஷரத்துக்கு அப்புறம் தான் தட்டு வரும் ரொம்ப ரேர் சில எக்ஸெம்ஷன் இருக்கிற மாதிரி சிலது வந்து தட்டும் சாகித்ய அக்ஷரமும் சேர்ந்து வர பாட்டு சிலதெல்லாம் இருக்கு நீங்க எந்த கீர்த்தனை வேணா எடுத்து பாருங்க சாகித்ய அக்ஷரத்துக்கு அப்புறம் தான் தட்டு வரும் இப்ப நாம நிரவல் பண்றச்ச என்ன பண்ணும் இவானும் சேர்ந்து வாசிக்கிறது அந்த ஜோர்ல அந்த தக்கிட்ட தக்கிட்ட தான் கொடுப்போம் அது வந்து எங்க வாத்தியாரெல்லாம் அதை அல்ல பண்ண மாட்டேன் கதா எங்க அந்த அது மட்டும் தா முன்னாடிதான் வந்து அதுக்கப்புறம் தான் தட்டு வரணும்னு சொல்லுவார் இது ஒரு விதத்துல பார்த்தோம்னா இப்போ ஒரு மிடில் ஆஃப் த கான்சர்ட் நம்ம என்டர் பண்றோம் நெரவல் போயின் இருக்கு தெரியாத கீர்த்தனையா இருக்கலாம் தெரியாத ஒரு வார் சாகித்யமா இருக்கலாம் சோ இவா ராகம் தானம் பல்லவி பாடிட்டு நிரவல் பண்றாளா ஒரு கீர்த்தனுக்கு நிரவல் பண்றாளா இது இந்த ஆஸ்பெக்ட் வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும் பல்லவிக்கு அந்த தட்டும் சாகித்ய அக்ஷரமும் முக்கியம் நீங்க எந்த பல்லவி எடுத்தாலும் அது அருதின்னு சொல்லுவோம் டெக்னிக்கலா நிச்சயமா வந்து அந்த தட்டு சாகித்யம் வந்து முடியும் அப்படிதான் முடியும் சோ பல்லவிக்கு வந்து இந்த அருதி முக்கியம் அந்த சாகித்யத்தோட அந்த தட்டு வந்து விழணும் அதுக்கப்புறம் இருக்கிற கார்வை ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது எந்த காரணத்தை கொண்டு அது நீட்டியோ குறைச்சோ மாற்றவே கூடாது அதனால இந்த தே வந்து அங்க முடியறதுனால என்ன பண்ணணும் இந்த பரிமள ரங்கப்ப இதுக்குள்ளதான் அந்த லகுக்குள்ளதான் பாடியாகணும் பரிமள இதை வந்து பரிமள ரங்கபகத்தே ரங்க நான் தள்ளினா கூட தே அங்க சொல்லிட்டேன் பரிமள ரங்க இந்த ரெண்டாவது வரல ஒன்னு தள்ளி ரங்க சொல்லணும் ரங்கபகத்தே நான் வந்து பரிமள ரங்க அந்த மாதிரி பாடலாம் ஆனா அந்த தேயை தள்ளக்கூடாது தக்கிட்ட ரங்க பதே அது தப்பு கீர்த்தனையில இந்த இதுக்கு வந்து விதி விளக்கம் உண்டு நான் சொன்ன மாதிரி சாகித்யத்துக்காக எப்படி வேணா ஸ்ரீ பதி ஈஸ்வரூமி இதோட அமைப்பு இப்படித்தான் நெரவல் படைச்ச ஸ்ரீ நதீஸ்வரூணி ராணி வைண ஸ்ரீ இந்த ஈஸ்வரனி எங்க
எங்கேயும் எவ்வளவோ தள்ளிட்டேனா ஈஸ்வரனி ஈஸ்வருணி அதோட அமைப்பு அப்படித்தான். இப்ப வயலின் வாசி விட்டப்பறம் நான் ஈஸ்வரனி எடுக்கணும், ஸ்வரூணின்னு எடுக்கக்கூடாது. அதெல்லாம் நிறவேல ரொம்ப கவனிக்கணும். ஒரு எந்த வேர்டோ அந்த வேர்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். பஞ்ச நதி ஸ்வரூணி ராணி வைன. அவ வயலின் விட்டப்பறம் நான் பாட்டு தீஸ்வரூணின்னு ஆரம்பிக்க கூடாது. ஸ்வரூணி ஒன்னா ஈஸ்வரனி ஆரம்பிக்கணும், நதீஸ்வரனி ஆரம்பிக்கணும். இப்ப ராணி சப்போஸ் இங்க தள்ளி போயிடுத்தனால அந்த வைண சொல்ல இடம் இல்லாதனால தப்பு ஒன்னும் கிடையாது. ராணி அழகு அந்த இடத்துல சாகித்யம் சொன்னா நல்லா இருக்காது. அந்த ஈ தீர்க்கமா பாடினா நல்லா இருக்கும். ஈஸ்வரு அந்த ஈ அப்ப இடத்தை பொறுத்து நான் வந்து அங்க வரணுமே. சாகித்ய ஆஸ்பெக்ட் நிறவல சொல்றச்ச சத்மன் நிறவல் சாகித்யம் எடுத்துக்கிறது வந்து ஒரு ஃபுல் மீனிங் சென்ஸ் வர மாதிரி இருக்கிறத தான் எடுத்துக்கணுங்கிறது சொல்லுவா. ஆனா அந்த காலத்துல பெரியவாள்லாம் பாடுறச்ச திருப்பி திருப்பி அந்த சாகித்யத்தை நம்ம பாடுறோம் இல்லையா, அதால அது வந்து கேட்கறதுக்கு ஒரு மங்களகரமா இருக்கணும். ஒரு ஏதாவது இப்போ கடவுள் பேராக இருக்கணும் அந்த மாதிரி, அதாவது அதில் வந்து ஃபுல் மீனிங் வராது. அந்த இப்போ முக்காவாசி நீங்கள் தீட்சிதர் கீர்த்தனை எடுத்து பார்க்கறச்ச எல்லாம் செகண்ட் விபக்தியே வரும். செகண்ட் விபக்தின்னா தெரியும்னு நினைக்கிறேன், தெரியாது இல்லையா. அதாவது ராமனை கல்யாண ராமனை இதான் பட்டாபிராமனை அந்த மாதிரி அப்படியே வரும். அந்த வார்த்தையை எடுத்து நிறவல் பண்ணுவோம். பட் அது என்ன ராமனை என்ன பண்ண போகிறோம் அது அங்கே வந்து குவஸ்டின் மார்க். அது பின்னாடி வந்து பல்லவியிலயோ எங்கேயோ அதுக்கு வந்து வர்பு வந்து வரும். இது வந்து கேட்கறதுக்கு சும்மா ராமனை கல்யாண ராமனை பட்டாபி ராமனை நான் கேட்கறதுக்கு என்ன இருக்குன்னு திருப்பி திருப்பி அந்த இடத்துல நிறைய பழைய காலத்து வழக்கம் அப்படிதான் பண்ணின்றதா. நீங்க எல்லாம் இப்போ நீ துர நீ வார்த்தை கேட்கறதுக்கு நல்லா இருக்கிறதுனா திருப்பி திருப்பி அதில் பாடிட்டு இருந்தேன். நான்
அப்போ இந்த தற்காலத்துல வந்து அந்த தற்காலம் சொல்லல கொஞ்சம் ஒரு ஒரு எட்டு ஏழு பத்து வருஷமா வந்து வந்து அந்த அவேர்னஸ் வந்து எல்லாம் ஃபுல் மீனிங் கொடுக்குற இவா எடுத்து நிரவல் பண்றதுங்கிற ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. அந்த மாதிரி சாகித்யத்தை எடுத்து இப்போ ராமபாணல நீங்க கேட்டிருப்பேன், எல்லா எங்க வாத்தியாரெல்லாம் கூட பாமக ஆசைப்பாடு ராவண மூலபலன் பாடியிருக்க. அது வந்து தெலுங்கு தெரிஞ்சவாளுக்கு அந்த அர்த்தம் தெரியும், நான் எடுத்து சொல்லல. பட் அது வந்து அவ்வளோ ஒரு ஆஸ்பிஷியஸான வார்த்தை சென்டென்ஸ் இல்லை அது. அதனால இப்போ நாலாம் நான் இன்னொன்று நாங்கள்லாம் பாடுறது வந்து ஏமணி பகடுதுரா சௌரியமும் ஏமணி பகடுதுரா. என்னன்னு ஏமணி பகடுதுரானா என்னன்னு சொல்லுவேன், சௌரியமும் அந்த அழகை என்னன்னு சொல்லுவேன். அது அதாவது ராமபாணத்தோட அந்த வீரியத்தோட அழகை என்னன்னு சொல்றதுன்றது ஃபுல் கம்ப்ளீட் பல்லவியோட மீனிங். அது அஃப்கோர்ஸ் ராமபான திராணம் சொல்லாட்டா கூட அழகை என்னன்னு சொல்றது என்னன்னு சொல்லுவேங்கிறது ஃபுல் சென்ஸ் ஆஃப் மீனிங் அதில் கிடைக்கிறதுனால அந்த மாதிரி பாடுறது உண்டு. அப்புறம் இன்னொன்று வந்து தேவாரம் தெரிஞ்சவாளுக்கு தெரியும், கொண்டு கூட்டின்னு ஒரு அம்சம் உண்டு தேவாரத்தில். தட் இஸ் ஒவ்வொரு வார்த்தையாக சேர்த்துன்னு போகிறது. கொடுத்தானே பதம் கொடுத்தானே பாசுபதம் கொடுத்தானே அர்ஜுனருக்கு பாசுபதம் கொடுத்தானேன்னு வரும். ஸோ ஈச் வேர்ட் அந்த ஒரு வேர்டுக்கு கொடுத்தானே அர்த்தம் இருக்கு, பதம் கொடுத்தானே அர்த்தம் இருக்கு, பாசுபதம் கொடுத்தானேக்கு அர்த்தம் உண்டு. அந்த மாதிரி நீங்கள் வந்து சாகித்யத்தில் அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி எடுத்து இப்போ நான் சீதாபத்தியில் பாடினேன் நீங்கள் புரிஞ்சுருப்பேன்னு நினைக்கிறேன். மனசு ஜேசி மனசு வைத்து பெத்த மனசு ஜேசி பெரிய மனசு வச்சு நாப்பை பெத்த மனசு ஜேசி எங்கிட்ட பெரிய மனசு வச்சு பிரேம ஜூப்பி. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு சாகித்யத்தோட அழகை பார்த்து நிறைவு பண்ணுறது இன்னும் அழகு. ரமணி ரமணி இல்லை சாதாரணமா பல்லுக்கு பரு குல போதே பல்லுக்கு பரு குல போதே தான் நிறைவு பண்ற வழக்கம். இது வந்து ஃபுல் சென்ஸ் ஆஃப் மீனிங். அதைபடி இது பண்ணலாம் இல்லையா. சமானமே வரும் ராமே பிரபுமணி சமான. இது வந்து பாஷ தெரியாத வாழ்க்கும் அர்த்தம் தெரியும், நல்லா தெலுங்கு தெரிஞ்ச வாழ்க்கை தான் இந்த மீனிங் புரியணும்னு அர்த்தம் இல்லை. அதுவே சமானமே வரும் உனக்கு சமான யாரு சமானமே வரும் நீ சமானமே வரும் ராம நீ சமானமே வரும் உதாரக ரகுவம்சோதர எடுத்து நிறைவல் பண்றச்ச அந்த சாகித்யத்தை நம்ம அர்த்தத்தை புரிஞ்சுண்டு எப்படி ஸ்பிளிட் பண்ணா அது அழகா அந்த பாவத்துக்கு ஏத்த மாதிரி வரும்.
நாம அர்த்தம் புரிஞ்சுட்டு பாடினா தான் நிறைவேல வந்து அந்த பாவத்தை கொண்டு வர முடியும். கொஞ்சம் கிராஜுவலா ஒவ்வொரு என்ன பாட்டு பாட போறோமோ ஒரு கச்சேரியிலயோ எங்கேயோ பாட போறோமோ அந்த வேர்ட் பை வேர்ட் திரட்டாலும் கண்டென்ட் ஆஃப் த சாங் தெரிஞ்சுட்டு நம்ம பாடினோம்னா அந்த பாவம் வரும். கிராஜுவலா நீங்க ஒவ்வொரு பாட்டுக்கும் அந்த மாதிரி தெரிஞ்சுட்டு போறச்சே தியாகராஜ சுவாமி ஷாமா சாஸ்திரியா ஆகட்டும் ரொம்ப வந்து லாங்குவேஜ் ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜ். புரோவுமோ காப்பாடுமோ அந்த மாதிரி நிறைய நன்னு புரோவுமோ இந்த மாதிரி நிறைய காமன் வேர்ட்ஸ் நிறைய ஒருத்தர் ஒரு 10 தடவை நீங்க அதை வந்து அர்த்தம் தெரிஞ்சுனா நீங்களே 11 தடவை உங்களுக்கே தெரிஞ்சிடும். ரொம்ப வந்து லிட்ரலியா இருக்காது அந்த இது ரொம்ப நாம இப்ப நான் பேசுற தமிழ் மாதிரி நான் ஐயோ அவரை என்னையும் கம்பேர் பண்ணல லாங்குவேஜ் சிம்பிள் லாங்குவேஜுக்கு நான் சொல்ல வரேன் ரொம்ப வெரி சிம்பிள் லாங்குவேஜ். இன்னைக்கு சாமா சாஸ்திரி எடுத்துப்பாங்க தள்ளி நின்னு நம்பினானும் அம்மா உன்ன நம்பின புரோவுமோ காப்பாத்து இந்த மாதிரி தான் நிறைய காமாட்சி கண்ணை தள்ளி தன்றி இந்த மாதிரி தான் நிறையா வரும் உங்களுக்கு எடுக்க சொல்ல மாதிரி நாம் என்ன பாட போகிறோமோ அந்த பாடத்தோ அந்த பாடுற பாட்டோட ஒரு கண்டென்ட் தெரிஞ்சுட்டு அப்புறம் பர்டிகுலராக எங்கே நிறவல் பண்ணுறதா இருக்கோமோ அந்த நிறவல் இடத்துல எடுத்து அதை வந்து அதுக்கு என்ன அர்த்தங்கிறத தெரிஞ்சு பாடினா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லையா ஒரு சாகித்ய அழகுக்காக சில இடத்துல வந்து ஃபுல் மீனிங் தராட்டா கூட எடுத்து நிறவல் பண்ணுற வழக்கம் இருந்ததுன்னு. ஃபார் எக்ஸாம்பிள் கனுளார செவியஞ்சி சபரி வந்து என்ன பாக்கியம் பண்ணான்ற வர்ணிக்கிற பாட்டுல நெந்தனின் வர்ணித்துரா எப்படி நான் என்னத்தன் வர்ணிக்கிறது சபரி பாக்கியமும் கனுளார சேவிஞ்சு கண்ணறிஞ்சு பார்த்து கம்மணி பலமுல நொசகே நன்னா பழுத்த பழுத்த எல்லாருக்கும் தெரியும் இல்லையா ராமன் வருவான் ராமன் வருவான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பழத்தையும் அவர் டேஸ்ட் பண்ணி அந்த எச்சம் கூட இல்லாமல் ராமருக்கு இந்த பழம் பிடிக்குமா அந்த பழம் பிடிக்குமா இந்த ஸ்வீட்னு இதோட ஸ்வீட் எப்படியும் ஒவ்வொன்றத்தையும் அவர் தான் முதல்ல ருசிச்சு பார்த்துட்டு அதை ராமருக்காக வச்சான்னு சொல்லுவா இல்லையா. ஸோ அந்த கண்ணறிஞ்சு பார்க்குற ராமர் கனுளார சேவிஞ்சின்னு அந்த பாவம் தெரிஞ்சுனா நம்மளை அறியாமே கனுளார இது வந்து அர்த்தம் ஃபுல்லா இல்லாட்ட முழுமையா கொடுக்காட்டா கூட அந்த வார்த்தையோட அழகு கண்ணறிஞ்சு பார்த்து இந்த நல்ல பழுத்த பழத்தை கொடுத்துன்ற அந்த வார்த்தை வார்த்தைக்காக இந்த இடத்துல பாடுற அந்த காலத்துல எங்க வாத்தியார்லாம் இதுல ரொம்ப முசிறியோட எந்தனே ரொம்ப எல்லாருக்கும் ஃபேமஸ் தெரிஞ்சிருக்கும். எஸ்பெஷலி இந்த நிறவல் ரொம்ப அழகா இருக்கும் இந்த இடம் ரொம்ப அழகான நிறவல்ல காலம் சொன்னேன் இல்லையா மூணு கால நிறவல் முதல்ல பாடுறது வந்து அப்படியே ராகத்தை நம்ம அப்படியே சாகித்யம் தாளம் இதெல்லாம் இது பண்ணி உபயோகப்படுத்தி அந்த சாகித்ய தக்ஷரத்தை அந்த தாளத்துக்குள்ள அந்த ஃப்ரேஸ் எந்த இடம் இடைவெளி இருக்கோ அந்த இடத்துல இப்ப இந்த ஸ்ரீ பஞ்சநதேஷ நான் பாடினேன் ஸ்ரீ தீர்க்கம் எங்க வேணா எத்தனை வேணா கொடுக்கலாம் அந்த பஞ்சநதி நிறைய இடம் இருக்கும் ஸ்ரீ அதாவது கீர்த்தனையில சாகித்யத்தோட அமைப்பு பார்த்தேன்னா ரெண்டு கல கீர்த்தனா த க த க த க த க தீர்க்க அக்ஷரமா இருந்தா ஸ்ரீ அது தீர்க்கம் அதனால அந்த ரெண்டு கது பன் ரெண்டு அக்ஷரம் சம்யுக்த அக்ஷரம் அது பஞ்சநதீஸ்வரணி ஸோ தி தீர்க்கமாக வரும் அதுக்கு ரெண்டு அக்ஷர வேல்யூ அதனால அதுக்கு இங்க அப்படித்தான் கீர்த்தனையெல்லாம் அமைஞ்சிருக்கும் ஸ்ரீ பஞ்சநதீ
ஸ்வரூனி ராணி ரா இங்க சொன்னா கூட ராக்கு வேல்யூ ரெண்டு, அதனால ஒன் டூ ஸ்வரூனி ராணி வைணசி பஞ்சனரே. இப்போ ஸ்ரீ இதுல ஒரு இடத்துல கூட மேல்காலம் பாடுறேன். இதுக்கு சமகால நேரம் சொல்லுவோம். இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து மத்தியம கால நேரம். அது வந்து நான் முதலே சொன்னேன், தானம் ஸ்வரம் எல்லாமே ராகம் தானம் ஸ்வரம் எல்லாமே நிறவல்ல வந்துரும்ன்ற மாதிரி. இது எல்லாம் மத்தியம காலமாவே தானம் பாடுறோம். அதுல அந்த தானம் ஆனந்தம் அனந்தம்ன்றதான் வார்த்தை. அதை வந்து எப்படி ஸ்பிட் பண்ணி சேர்க்கணுமோ அந்த மாதிரி சேர்த்து வார்த்தைய சொல்லிட்டு பாடுறோம். இதேதான் மத்தியம கால நிறைவு சாகித்யத்துல பாடுறச்ச தாளத்தோட அந்த சாகித்யத்தை ஸ்ரீ முதல்ல இந்த ரெண்டாம் காலம் நிறைவல் வர்றது ரொம்ப கஷ்டம். நான் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றது என்ன, அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்வரமா மத்தியம காலம் பாடுவோம். ராணி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். என்ன ஸ்வரம் பாடுறமோ அதே சாகித்யத்தில் பாடுங்க. என்ன பண்ணேன்னு சொன்னேன்.
அதாவது அந்த ஃப்ளோ வாயில வந்துடுத்துனா அப்புறம் நீங்க நிறைய பாடலாம். அதான் இந்த அரை ஆவர்த்தத்துக்கு இது என்ன சாகித்யம் இருக்கோ அதை மேல்காலம் பாடுறதுக்கு இந்த மாதிரி ஸ்வரமா பாடி பாடி, ஏன்னா சட்டுன்னு மேல்கால நிறவல் படிச்ச தீர்க்கம் தான் வரும், அங்கங்க ஸ்டக்கப் ஆயிடும். அப்படிதான் வரும், முதல்ல தடுக்கி விழுந்துதான் குழந்தை நடக்கும், எடுத்த உடனே நடந்து ஓடிடாது. குழந்தைனா எழுந்து நடந்தா தடுக்கி நாலு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் வச்சா விழும், ஐயோ விழுந்துடுறதேன்னு உட்காத்தி வச்சு அப்புறம் நட வராது. அதே மாதிரிதான் வரதே வரலையேன்னு பாடாம இருந்தா வரவே வராது. விழுந்து விழுந்து எழுந்துதான் பாடி பாடித்தான் வரணும். வரத்துக்கு இது ஒரு டெக்னிக், நீங்க அந்த இடத்துல ஸ்வரமா பாடி பாத்துக்கோங்க. சின்ன ஒரு காலாவத்துக்கு பாடுங்களேன். சரி அவரம் அபகாரி சத்ரேகமசியே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அந்த ஃப்ளோ வந்து தடுக்காம வரதுக்கு இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணிடலாம், ரொம்ப ஈஸி. முக்கியமா நிறவல்ல என்ன இம்பார்ட்டன்ட்டோ அதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கேளுங்க, ஏன்னா மேபி நான் மறந்திருப்பேன். இஃப் யூ வாண்ட் டு ஆஸ்க் எனி க்வெஸ்சன்ஸ் கேளுங்க. நிறவல்ல எந்த ஸ்தாயில நீங்க எப்படி பாடினாலும் அந்த ஒரு ரவுண்டு நிறவல் முடிக்க போறேன்னா அதுக்கு வந்து எப்படி நம்ம ஸ்வரம் பாடுறச்ச, இப்ப ச க ம ஷ ந ஷ ந தூ ர ண க ணி ப ம க ச க ம ஷ ந மாலை முடிச்சுதான் அந்த பாவை எடுக்கிறோம். நிறவல்லையும் நீங்க எங்க மேல பாடினாலும் சரி கீழே பாடினாலும் சரி மத்திய ஸ்தாயில பண்ணும். நீங்க அந்த ரவுண்ட் முடிச்சிட்டேன்னா அந்த எண்ட் ஷுட் பி மத்தியம் தான் இருக்கணும். எந்த காலத்துல மத்தியம காலம் பண்ணாலும் சரி சமகாலம் பண்ணாலும் சரி முதல் காலம் பண்ணாலும் சரி அந்த எண்டிங் நோட் வந்து எந்த கிரகஸ்வரம் எதுக்கு இருக்கோ அதுக்கு முந்தின அது எப்படி ஏத்த பொருத்தமா இருக்கோ சம்டைம்ஸ் மேலேந்து முடிக்க முடியும், சில இதுக்கு கீழே இதுக்கு நல்லா இருக்கும், எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் சொல்ல முடியாது. அந்த நோட்ல தான் முடிக்க எடுப்பு ஸ்வரத்தை மாத்தவே கூடாது, எடுப்ப மாத்த கூடாது. எதுக்கு சொல்றேன்னா இப்ப இந்த இருக்கு இல்லையா பாடக்கூடாது. அப்படி நீங்க பாடினா அதையே மெயின்டைன் பண்ணணும், ஸ்வரத்திலையும் அதையே பாடணும். ஸ்வரத்துக்கு ஒரு எடுப்பு, நிறவலுக்கு ஒரு எடுப்பு கூடாது. ஏன்னா அந்த சாக்கு தாளத்துல அது முக்காவாசி அந்த மாதிரி மாட்டும், தக்கிட்ட தள்ளி எடுக்கிற சாகித்யம் இருக்கும். அதுக்கு நிறவல் அப்படி பாடிட்டு ரெண்டு தள்ளி ஸ்வரம் எடுக்கிறதுங்கிறது அது தப்பு. இல்ல ஸ்வரமும் அப்படியே எடுக்கணும். இப்போ ச க க ம ஷ ந தூ ர க ந பாடினேனா மூணு தள்ளி பாடினேனா ஸ்வரம் வரைச்சும் அதை மெயின்டைன் பண்ணணும்.
Shanal Dugra Nakari Shobaya Marage Shanal Dugra Nakari Maga Saga Mashanan Padi na tappu Naraval full la eppadi paadito ஸ்வரத்துல மக ச க ம ஷ பாடக்கூடாது மக ச க ம ஷ ன து ர ர க ரி க ம ப நி ச நி நி ப ம க ம ஷ ன து ர ர ப ச நி ப ம ஷ ன து ர ம க ப ம நி ப ச த நி நி ப ம ஷ ன maga saga ma pa ni sa sa ni da ni pa ni pa ma sha na tu pa ni sa ni da ma ni ma ba ni sa pa ni ma ba ga ma sha na tu எந்த இடத்துல எடுப்பு இருக்கோ அந்த இடத்த மாற்றவே கூடாது. சப்போஸ் ஒரு என்ன சொல்கிறது அழகுக்காக ஒதுக்கி பாடுறது சில இடத்துல அழகும், அப்படி நீங்கள் எடுத்து பழகிட்டேன்னா அதே மாதிரி தான் பாடணும். இப்போ நான் சங்க சக்கர பாடினேனே அதில் சதுர சங்க சக்கர முதல்ல முக்கால் இடத்துல கொஞ்சம் ஒதுக்கி ஆரம்பிப்போம். முக்காவசி கீர்த்தனையில் அழகுக்காக ஒதுக்கி ஆரம்பித்தாலும் அப்புறம் அது அதுக்கு யதாஸ்தானம்ன்ற மாதிரி அதுக்கு என்ன இடமோ அந்த இடத்துல தான் பாடுவோம். முதல்ல முக்கால் இடம் பண்ணால் கூட அற்புறம் அடுத்து அதையே திருப்பி பறித்து அரை இடம் வந்துடுத்த நீ கவனிச்சிருப்பேன். தக்கிட்ட சங்க இதுக்கு நிரவல் பாடுறச்ச உங்களுக்கு முக்கால் இடத்துல பாடணும்னு போல் தோணித்தனா அந்த முக்கால் இடத்தையே மெயின்டைன் பண்ணணும். ஒரு தடவை முக்கால் இடம் ஒரு இடத்துல, ஒரு தடவை அரை இடம்ன்றது கூடாது. முக்கால் இடத்துலயே மெயின்டைன் பண்ணி நினைச்சு திடீர்னு நடுவில் அரை இடத்துல பாடக்கூடாது. எதை நம்ம மெயின்டைன் பண்ணணும் அந்த இடத்துலயே எடுத்து நிரவல் பண்ணி ஸ்வரம் போடுறதும் அப்படித்தான் போடும். ஸோ உங்களுக்கு ஒன்றும் புரியலன்னா தானே கேளுங்க. நோ இட்ஸ் ஓகே ஓகே. மைக் மைக் ஒரு விதத்துல பாட்டு ஜென்ரல் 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 பாட்டு
இல்ல இல்ல தப்பு ரைட்னு எதுன்னு சொல்லல நீங்க எதை எந்த ரூலை ஃபாலோ பண்றீங்களோ அதை ஃபுல்லா மெயின்டைன் பண்ணணும் இல்லையா நம்ம சம்பிரதாயம் நம்ம சொல்றோம் இல்லையா இல்லையா அது காதுக்கு இது வேணா நல்லா இருக்குன்னு எதை வேணா பாடிடக்கூடாது அதுதான் சம்பிரதாயம்
அதுக்கு தான் தப்புன்னு சொல்றது. அது சொல்றேன், கிரியேட்டிவிட்டி வந்து எப்பவும் நம்ம தடுக்க முடியாது இல்லையா. அந்த கிரியேட்டிவிட்டி லெவல் வந்து என்ன எக்ஸ்டம்போரா பாடுறதுன்றதுக்கு அது ஒரு சுப்ரீம் லெவல் இல்லையா. அது எல்லாரும் ரீச் பண்ண முடியாது. ஸோ எடுத்தவுடனே நான் நான் வந்து ரொம்ப சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லாம், எனக்கு கிரியேட்டிவிட்டி இருக்கு, நான் என்ன வேணா பாடுவேன் எப்படி வேணா பாடுவேன்றது இருக்கக்கூடாது இல்லையா. அதுக்கு ஒரு டிசிப்ளின் வேணும் இல்லையா. அந்த டிசிப்ளின் வந்தப்பறம் நீங்கள் வந்து அந்த இந்த லெவல் ரீச் பண்ணிடலாம். நீங்கள் பாடினெல்லாம் எல்லாருக்கும் புரியும். அவ வந்து ஒரு கிரியேட்டிவ் ஆர்டிஸ்ட், அவ சம்டைம்ஸ் எக்ஸ்டென்ட்ரிக்காக இருப்பாள் கிரியேட்டிவ் இல்லையா. அப்போ வந்து பீப்புள் வில் நோ இல்லையா, அவளுக்கு தெரியும் அவளோட கற்பனையை கட்டுப்படுத்த முடியாது. அந்த ஒரு பார்டருக்குள்ளே அவளை நம்ம தடுத்து வைக்க முடியாதுன்னு தெரியும். பட் அதுக்குள்ளே அந்த டிசிப்ளின் வேணும் இல்லையா. நம்ம சங்கீதமே, கர்நாடக சங்கீதமே ஒரு சர்க்கிள் போட்டிருக்கு, பெரிய சர்க்கிள். அந்த சர்க்கிளை நீங்கள் எங்கே வேணால் போகலாம், பட் அந்த அவுட் ஆஃப் த சர்க்கிள் வரக்கூடாது. அதனால தான் தப்புன்னு சொல்கிறத வெளிய. இப்போ நான் இப்போ நீங்கள் வந்து ஒரு இந்த காந்தாரத்தை நான் எப்படி வேணால் படிக்கலாம். இப்போ சுந்தர சன்னியாசி பாடுறேன் இல்லையா. நான் பாடியது இது டெக்னிக்கல் வைஸ் இது காந்தாரம் கரெக்ட். ஆனால் நாங்கள்லாம் பாட மாட்டோம், சம்பிரதாய வழியில் வந்தவா பாட மாட்டோம். ஏன்னா இட் சவுண்ட்ஸ் ஆபேரி காந்தாரம், இட் ரிசம்பிள்ஸ் அனதர். அது இல்லையா. அதனால தான் பெரியவாலாம் அது காந்தாரத்தை அப்படி பிடிக்க. ஏன்னா நீங்கள் கீர்த்தனை எடுத்து பார்த்தேன்னா ஒரு கீர்த்தனே இந்த மாதிரி கிடையாது. எந்த நேர்ச்சின்னா அதுதான் இருக்கு. எந்த நேர்ச்சின்னா அரே பஜனே மனச அது பார்த்தேலாம் அந்த காந்தாரம் அப்படி தான் இருக்கும். பஜரே மனச ஸ்ரீ ரகுபீரம் பஜரே. ஸோ நாம் ஒரு டிசிப்ளினை ஃபாலோ பண்ணணும்னா கொஞ்சம் இந்த சில ரூல்ஸ் கட்டுப்பட்டு. இப்போ நான் வந்து சீதாபதி பாடினேன், நீங்கள் கேட்டு வந்திருந்தேன்னு நினைக்கிறேன் கமாஸ்க்கு வந்து இல்லையா. இப்போ எங்கள் பாடாந்தரம் பிரகாரம் வந்து எங்கள் வாத்தியார் அதில் கீழே மகரிசா பாட மாட்டார். சமக ம பதனி சரே சனி த ப மகசா மகரிசா பாடுற ஸ்கூல் சம்பிரதாயம் இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லி அவா பாடலாம். இப்போ நான் ஒரு ஸ்கூலில் ஒரு வழி வந்திருக்கேன்னு இப்படி கத்துன மக அதே மாதிரி காக்கலை எடுக்க சொல்ல வரேன். இந்த கீர்த்தனையாகட்டும் சுஜன ஜீவன அதில் அழகாக மக ச மகமாக தான் அமைஞ்சிருக்கு. சுஜன ஜீவன ராம சுகுண பூஷண ராம சுஜன ஜீவன. இதில் ரெண்டு கீர்த்தனையிலையும் ஒரு இடத்துல கூட அந்த காக்கல நிஷாத பிரயோகம் கிடையாது. காக்கல் நிஷாதனா தெரியும் இல்லையா உங்களுக்கு. அந்த பெரிய நிஷாதம் கிடையவே கிடையாது இந்த ரெண்டு கீர்த்தனையும். நான் கீர்த்தனையை சுத்தமா வந்து காக்கல் காக்கல் நிஷாதம் எல்லாம் பாடிட்டு நிறவல்ல என் மனோதர்மத்துல நாம அந்த காக்கல் நிஷாதம் பாடினா தப்பு. அதுதான் நான் சொல்றேன். அக்கார்டிங் டு கீர்த்தனை நான் வந்து எப்படியே கத்துண்ட மாதிரியே ஒரு இடத்துல கூட காக்கல நிஷாத பிரயோகம் இல்லாமல் பாடிட்டு பிரேம ஜூப்பி நிறைவல் பண்ணுறச்ச நான் பாட்டு இஷ்டத்துக்கு காக்கல் நிஷாதம் பாடினேன் நான் தப்பு. எனக்கு எனக்கு இருக்கலாம் திறமை இருக்கலாம், நான் என்ன வேணால் அந்த இடத்துல பூந்து விளையாடி என்ன வேணால் பாடலாம். பட் அது வந்து அந்த கீர்த்தனைக்கு கொடுக்குற மரியாதை இல்லை இல்லையா, அதுதான் தப்புங்கிறது. ஸோ அதுக்கு தான் சில டிசிப்ளினை நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஆ
புரியல அதுவும் எஸ்பெஷலி வந்து இது இதுக்கு அளவே கிடையாது இல்லையா என்னைக்கு கத்துண்டே இருக்கணும் அது எந்த வித்தையுமே சொல்றேன் நாட் ஓன்லி மியூசிக் ஒரு வித்தைன்னு வந்து அதுக்கு அளவே அது சமுத்திரம் அது போயிட்டே இருக்கும் கத்துண்டே இருக்கணும் இல்லையா அந்த மாதிரி இருக்குச்சு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கற்றுக்க வரைச்சு அவளை வந்து மைண்டை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடாது இல்லையா இப்படி தான் பாடலாம் அப்படி தான் இந்த காக்கல நிஷானம் வந்த இதுவே வந்து ஜாவளியெலாம் வந்ததுனால வந்தது பின்னாடி ஜாவளிக்கு வந்து இப்போ நாம் எப்படி சொல்ல இப்போ ஹிந்துஸ்தானி மியூசிக்கில் வந்து உங்களுக்கு பார்த்தேன்னா அவளுக்கு ரெண்டு காந்தாரம் ரெண்டு மத்தியமும் அந்த மாதிரிலாம் யூசேஜ் உண்டு நம்ம மியூசிக்கில் கிடையாது அதுக்கு பதிலாக நம்ம வேற ஸ்வரத்தை யூஸ் பண்ண நம்ம சங்கீதத்துல ஒரே ரெண்டு நிஷாதம் வந்து ஒரே ரகத்துல சிலது ரேர் இப்ப அமீர் கல்யாணி எடுத்தீங்கன்னா ரெண்டுமா வரும் சாரங்காரத்துல ரெண்டுமா வரும் அது ரொம்ப ரேர் பட் இஷ்டப்படி எல்லா ராகத்துக்கும் நம்ம அந்த மாதிரி பாடுறது கிடையாது அதுக்கு அந்த ராகத்துக்கோட லட்சணம் நீ அந்த அப்படித்தான் பாடியாகும் சாரங்கா இருக்கு ரெண்டு மத்தியமும் வரும் சாரங்க சுத்த மத்தியம் ஒன்று இஷ்டப்படி இடத்துல பாடுவோமா பாடுக்கும் அதுதான் டிசிப்ளின் அதுக்கு சுத்த மத்தியம் இருக்கே ஏன் பாடினா என்ன தப்புங்கிறது அது எந்த இடத்துல உபயோகப்படுத்தணும் எப்படி பாடணும் அந்த ரிகமரீசா வர இடத்துல தான் பாடணும் இல்லையா அந்த மாதிரி நம்ம வந்து வரம்பி மீறி போயிட்டோம்னா இப்ப ஒண்ணும் இல்ல இன்னைக்கு பிரச்சாரத்துல பிலகரி பாடுறதுங்கிறது வரைச்ச கபத சரி கபத சனி ராப மகரே சாதம் பரணி பத ப மகரே கரப மகரே சா அந்த கைசிக்கு நிஷாதம் சின்ன நிஷாதம் சொல்லுவோம் பதனி பத ப அந்த ஒரு ஃப்ரேஸ்ல தான் பாடணும் எப்படி இப்ப ரே கம ரே ச ப ம த ப ம ரே க ம ரே ரே க ம அந்த சுத்த மத்தியம மர இடம் அந்த ரே க ம ரே ச அந்த மாதிரி பத நி ப த ப ம க அதுதான் பாடணும் இன்னைக்கு என்ன ஆயிடுத்து அதாவது இந்த ரக்தியின் காதுக்கு உண்டு என்ன நீங்க வந்து பாடினா கூட சில ஃப்ரேசஸோட சில ராக சில ஸ்வர காம்பினேஷன்ஸ் வந்து அதுவே இந்த அந்த தால நின்று நீ அசைச்சால கேட்கறதுக்கு நல்லா இருக்கும் இதுல வந்து நம்ம வந்து கவர்ச்சி பண்றது ரொம்ப கஷ்டம் பெரியதா பெரிய நீ வந்து அதனால என்ன எடுத்து இந்த கைசுக்கு நிஷாதுக்கு இப்ப பிலகரியில எல்லாம் இந்த அதான் வரும் ப்ளீஸ் கம் As you can tell, we very much want this to be an interactive forum, so anyone and everyone in the audience is encouraged to ask questions. We have a lot of teachers in the audience, so if you want to walk up to, come up to the podium and ask your question through the mic so everybody in the hall can hear. Or, I don't know, are we able to pass around the mic? For now, you can take the podium. I know Shankar, you are... கேக்குறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா நிறவல் அதாவது எத்தனை நேரம் அதை பாடினாலும் நிறவல்ங்கிறது அது கொஞ்சம் நிறைய லாங் பீரியடா பாடுவோம்
அதுக்காக இடம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆழம் அது ஒன்றும் இன்னொன்று சாகித்யத்தில் கொஞ்சம் கொஞ்சமாவது கேப் இருக்கணும் அடைச்சி அடைச்சி சாகித்யம் இருக்கக்கூடாது அப்படி பாடினேன்னா அது மேல்காலமாக நிறையா தான் வருமே வெளியே இந்த சமகால நிறவிலும் பாட முடியாது ஜத்தரூப அனிபச்சல ஜன்மார்ஜித மமகில ஜத்தரூப இப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லையா தக்க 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 ஆறு அக்ஷரம் அந்த ரூபகத்துக்கு வரணும் அந்த ஆறு அக்ஷரமும் சாகித்யம் வந்துட்டேன்னா நீங்கள் எங்கேருந்து வந்து ஃபில் பண்ணுவேன் இடம் இருக்காது இல்லையா ஜாத ரூப ஆறு அக்ஷரம் ஆயிடுது ஆமாம் நீங்கள் அந்த ஃப்ரேஸ் நம்ம கற்பனையை வந்து எந்த இடத்துல திணிப்பேல் எங்கே கேப் இருக்கு ஸோ இதில் திணிக்கணும்னா மேல் காலத்தில் பாடி தான் திணிக்க முடியும் ஜரூப அப்படி ஒரு இடத்துல நிற்கிறது நீபச்சேல அங்க சேல பாடலாம் நீபச்சேல ஜன்மாஜித சாதாரண நீங்க பார்த்தேன்னா ரூபகத்தாலத்தை நிறைவல் பண்றச்சும் ஆட்டோமேட்டிக்கா வந்து மேல்காலம் வந்துடும் எப்படி ஒரு ஆதி தாளத்திலேயோ சாப்பு தாளத்திலேயோ கீழ்கால் நிறவல் பாடுற மாதிரி ரூப தாளத்தில் பாட வராது பாட முடியாது ஏன்னா சாகித்யம் அடைச்சி இருக்கிறதுனால மேல்கால் நிறவல் வந்துடும் ஆனால் அந்த மேல்காலத்திலையும் பாடுறது விசேஷம் எல்லாமே சாகித்யம் ஸ்லோவாக தான் இருக்கணும் நிறைய கேப் இருந்தால் தான் நிறவல் பண்ண முடியுன்றது கிடையாது ஃபார் எக்ஸாம்பிள் ஜனக சுதாதி விமோச்சனலோல ஜம்பு மாலி கலதிஷிஜர கால ஜனக சுதாதி விமோச்சனலோல எல்லாம் நாலு நாலு நாள் சாகித்யம் இது ஆஞ்சநேயர் குராமன் சுவாதித்த நாள் கிருத்தியில் மத்தியம கால வர சாகித்யம் இதுலயும் எங்க வாத்தியார் ரொம்ப அழகா பண்ணுவார் ஜனக சுதாதி விமோச்சனலோல ஜம்பு மாலில நிஜரகர ஜனக சுதாதி விமோச்சனலோல ஜம்பு மாலில நிஜரகர ஜனக சுதாதி விமோச்சனலோல ஜம்பு மாலிகல நிஷிச்சரகல ஜனக சுதாதி விமோச்சனலோல ஜம்பு மாலிகல நிஷிச்சரகல ஜனக சுதாதி விமோச்சனலோல ஜம்பு மாலிகல நிஷிச்சரகல விமோச்சனலோல ஜம்பு மாலிகல நிஷிச்சரகல ஜனக சுதாதி மூணு காலமும் இதில் பாடணும் அதனால்தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் நிறவல் பாடுறதுங்கிறது ஒரு சர்டன் ஸ்டாண்டர்ட் வந்தப்புறம் தான் நிறவலே பாட முடியும் இங்கே சொல்லித்தரவாளுக்கு ராகத்தை கூட ஒரு நொட்டேட் பண்ணி தமகரி சொரணன் பாட வச்சிடலாம் அப்கோர்ஸ் ஸ்வரத்தையும் நேற்று பண்ண நிறவல் வந்து நொட்டேஷனும் எழுத முடியாது அதை பார்த்து பாடவும் முடியாது அதான் முதலியே நான் சொன்னேன் ராகம் நன்னா உள்ளே போகணும் அது உள்ளே போனால் தான் வெளியில் நன்னா வரும் ஸோ எனி டைப் ஆஃப் நமக்கே தெரியும் பார்க்க ஒரு கீர்த்தனையில் பார்த்து இந்த இடத்துல தமசாதி குணரகி தூடுத மாத்மோடு சர்வசமுடு தமசாதி குணரகி தர்மாத்முடு சர்வசமுடு தமசாதி குணரகி தூடு தர்மாத்முடு சர்வசமுடு தமசாதி தமசரே குணரகி தோறு தர்மாத்மரு இது ஆறு அக்ஷர வர ரூபகத்தாலந்தான்
என்னோட அபிப்பிராயத்துல கம்போசர் பண்ணத எந்த காரணத்துக்கொண்டும் மாத்தக்கூடாது. பாடிட்டு ஆமா பாடிட்டு அதுக்கப்புறம் நிறவலுக்கு இருக்கிற இடத்துல நீங்க அந்த மாதிரி அமைச்சுட்டு பாடலாம். ஆனா அதையே மெயின்டைன் பண்ணணும். அதை வந்து சரி கீர்த்தனையில் அப்படியே உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் இடத்த மாடி முக்கால் இடத்துல பாடிட்டு அப்புறம் திருப்பி அரை இடத்துல முக்கால் இடத்துக்கு ஸ்வரம் போடவில்லைன்னா அரை இடத்துல ஸ்வரம் போடுறதுன்றது கூடாது. ஓகே சாகித்யத்தோட அழகுக்காக பல்லவியில அத வந்து செங்கல்பட்டு ரங்கநாதன் சார் எல்லாம் ஒத்துக்க மாட்டார். பல்லவியில நிறவல் பாடக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அவெல்லாம் சொல்லுவார். அதுக்கு அபிப்பிராய பேதங்கள் இருக்கு. எதுவுமே வந்து ஒன்னும் பட் என்னை பொறுத்த வரைக்கும் சாகித்யம் அதில் ரொம்ப அழகா இருக்கு. கேட்குற வாழ்க்கை புரியுது. இன்னொன்று வந்து அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தா ராகம் தானம் பல்லவின்ட்டு பல்லவியோட லைன் வந்து பெரிய கீர்த்தனையோட பல்லவி தான் இருக்கும். மகிமை தெளிய தரமா கானலோல கருணாலவால அதெல்லாம் பார்த்தேன்னா அதை ஒரு கீர்த்தனையோட பல்லவி தான். அதை தான் எடுத்து அதுக்கப்புறம் பல்லவி அவாவா புத்திசாலித்தனமாக செட் பண்ணிட்டு பாடுறதுங்கிறதுலாம் பின்னாடி வந்ததுன்னு முதல்ல மிந்திலாம் பாடுறச்ச பெரிய ஒரு கீர்த்தனையிலேருந்து ஏதான ஒரு பல்லவி லைனை எடுத்திருந்தா நான் மகிமை தலி தர்மா சங்கராபனம் ரொம்ப ஃபேமஸ். கச்சேரி பத்தியிலையா எதுவுமே எழுதி வைக்கல சார். ரிட்டன் எதுவும் இப்படிதான் பாடணும், இந்த ரெண்டரை மணி நேரம் கச்சேரத்தில் இவ்வளோ பாட்டு இருக்கணும், இவ்வளோ வர்ணம் இருக்கணும், இவ்வளோ கீர்த்தனை இந்த கீர்த்தனை நிறவல் பண்ணோம், அந்த கீர்த்தனை பாதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அக்கார்டிங் டு த ஆர்டிஸ்ட் மூடு ஜனங்களோட பொறுக்கு இல்லையா. ஆனால் நிறவல் கட்டாயம் பாடணும். ஏதாவது ஒரு மெயினுக்கு மட்டும் பாடி விட்டு ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சுன்னு வருது. அந்த ஆர்ட் பல்லவி எடுத்துன்னு பாடினா கூட பல்லவி வித்தின் ஹாஃப் அன் அவர் பல்லவி பாடி முடிச்சுடுறான். ஸோ அதுக்கு நிறவல்ங்கிறதும் இல்லாமல் போயிடுது. பல்லவி நிச்சயமாக இருக்கணும், நிறவல் நிச்சயமாக இருக்கணும். டிஃப்ரெண்ட் தாளத்தில் இருந்தால் ஒன்றும் நல்லது. அதனால தான் நான் இன்னைக்கு ஒரு ரூபகம் ஒன்றும் சாப்பு ஒன்றும் அந்த மாதிரி பாடினேன். டிஃப்ரெண்ட் தாளத்தில் இருந்தால் நல்லது. அதாவது எதுக்கு பாடினாலும் சரி, கீர்த்தனைக்கு எந்த தாளத்தில் பாடினாலும் சரி, பல்லவி பாடினாலும் சரி, நிறவுளோட கான்செப்ட் ஒன்றே தான். இந்த ராகா ஃப்ரேசஸ் அந்த இன்டர்வெல்ல நம்ம எப்படி அழகாக பாடுறோம் அதான் அந்த மூணு கால நிறவல் பாடுறோம். ஆதி தாளத்துக்கு ஒரு நிறவல், சாப்பு தாளத்துக்கு ஒரு நிறவல், ரூப தாளத்துக்கு ஒரு நிறவல்னு கிடையாது. அதே மாதிரி பல்லவி பாடிச்சமும் பல்லவிக்கு பல்லவி ஆஸ்பெக்ட் என்ன நான் சொன்ன மாதிரி அந்த அறுதி, அந்த கிரகம், அந்த அறுதிக்குள்ளே இருக்கிற வார்த்தையை பின்னாடி கொண்டு போகக்கூடாது. அதெல்லாம் பல்லவி நிறவலில் முக்கியம். பட் ராகா ஆஸ்பெக்டில் பாடுறச்ச நிறவல் ஒரே மாதிரி தான் எல்லாத்துக்கும். தனித்தனியாக இதுக்கு ஒரு நிறவல் அதுக்கு ஒரு நிறவல்ன்றது கிடையாது. இதெல்லாம் அவர் சொன்ன மாதிரி அதெல்லாம் புத்தி சாதுரியம், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு யாருமே எழுதி வைக்கல. ஆமா அவர் கேட்டார் இல்லையா, அவள் புத்திசாலித்தனத்தை எப்படி அப்படின்னு எப்படி வேணா பாடலாம். இப்ப இந்த ராமனி சமானவர் ராமாக்கே எடுத்து ஸ்வரம் பாடலாம், சமானவருக்கு ஸ்வரம் போடலாம். அதுக்கு அந்த மாதிரி எடுத்துக்க கூடாது. அதுக்கு தான் சாகித்ய அக்ஷரம் தெரியணும்னு. அது சாகித்ய அக்ஷரம் நிறைய நன்னா இருக்க, பட் அந்த எண்டிங் நோட்டு கரெக்ட் தப்பு. அதுக்கு வேற மாதிரி முடிச்சு பாடலாம் இல்லையா. சாகிதீன் பாடலாம், பட் திருப்பி திருப்பி அதை கேட்கறச்சா நன்னா இருக்க கூடாது. அதுக்குதான் அந்த சாகித்யம் தரக்கூடாது. அதுல இன்னொரு எவ்வளவோ சரண அழகா இருக்கு, லக்ஷ்மண் உண்டு கொலு சுனான வரும் இல்லையா. அந்த மாதிரி சாகித்யம் எடுத்துக்கலாமே. அதுக்கு தான் முதல்ல சொன்னேன், அட்லீஸ்ட் நம்ம எந்த இடத்துல நிறவல் பண்ண போறோமா அதோட சாகித்ய அர்த்தத்தையாவது தெரிஞ்சுக்கணும்.
நீங்க கேட்ட மாதிரி கப்பி கப்பிவாரிதிங்கிறது அர்த்தம் ரொம்ப நல்ல அர்த்தம் தான். குரங்க வந்து கடலை தாண்ட முடியுமாங்கிற அர்த்தம் தான். பட் நிரவல் பண்ணி ஸ்வரம் போடுறச்ச அந்த டிஃபிகல்டிஸ் வரும். நமக்கே நல்லா இருக்காரு கேட்க தெரியுமா வி ஃபீல். அப்புறம் வேண்டாமே தயார் பண்ணிக்கணும். சாதாரண வர்ணத்துல வந்து நீங்க பார்த்தேன்னா உத்தராங்கம் பார்த்தேன்னா முஸ்ட சரணத்தோட அந்த உத்தராங்க பகுதி நிறைய வர்ணத்துல கார்வை இருக்கும். இந்த உத்தராங்க போர்ஷன் நீங்க நிரவல் பண்ணி பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஏர்லி ஸ்டேஜ் பர்டிகுலரா அந்த மேல்கால நிரவல் சொல்றேன் பார்த்தேன் அதுக்கு நான் பாடிக்கலாம். சாகித்யம் கம்மியா இருக்கும் இல்லையா? நிவாசா மட்டும்தான் சாகித்யங்க. முதல்ல சொன்ன மாதிரி நமக்கு என்ன நிறவல் நிறைய கேப் ஃபில்ல பண்ண தெரியணும் ராக ஃப்ரேசஸ் கூட. அதுக்கு இந்த வர்ணம் வந்து நீங்க உத்தராங்க போஷனை வந்து நிறைய எடுத்து நிறைய பாடலாம். பிராக்டிஸ்க்கு கச்சேரியில பாடுறாங்க. அது நல்ல குட் க்வெஸ்சன். அதாவது நிரவல் பண்றச்சே வந்து அந்த சாகித்ய அமைப்பு எந்த சாயில இருக்கோ அதுல இருந்து ஆரம்பிக்கணும். இப்ப நான் ஸ்ரீ பஞ்சநதீச ஆமாம் அதான் ஏதாச்சும் இப்போ ஸ்ரீ பஞ்சநதீஸ்வரை வந்து அது பஞ்சமத்தை பேஸ் பண்ணியிருக்கிறதுனால நான் வந்து பஞ்சமத்தில் தான் ஆரம்பிக்கணும். எடுத்தோன்னு ஸ்ரீபன்னு ஆரம்பிக்கக்கூடாது. அது கிராஜுவலாக தான் மேலே போகணும். இப்போ அதே மாதிரி மேலே இருக்கிற சாகித்யம் இருக்க திருப்பட்டல அப்படின்னு கிடையாது. மனோதர்மம் எப்படி அதுக்காக டொடக்குன்னு கீழே வந்து டொடக்குன்னு மேல போகணும். ஆமா நீங்க அது வந்து அவளோட சாகித்ய ஃப்ளெக்சிபிலிட்டி ஃபெசிலிட்டின்னு எவ்வளோ இருக்கு இல்லையா? இப்போ மேலே பாட முடியும் என்ன மாதிரி மேலே பாட முடியாது நான் மத்திய ஸ்டைலே குறைஞ்சிருக்கேன். அதை வந்து சமகாலம்ன்றது நீங்கள் எதை மீன் பண்ணுறேன்? கீழ்காலம் கீழ்காலம் நான் சொன்னேன்னு சமகால நிரவல் வேற முதல் கால நிரவல் வேற. சமகால நிரவல்ங்கிறது ஒவ்வொரு அக்ஷரமாக வரணும் மேல்காலம் வராமல் வரணும் அதுதான் சமகால நிரவல். இப்ப நீங்க சங்கராபரணத்துல வேதசாஸ்திர பாடுறேன்னு வச்சுக்கோங்க நல்லா தாராளமா கந்தாரத்துல பாடலாம் நல்லா பாடலாம். அதாவது அது நமக்கே தெரியும் இல்லையா அந்த அமைப்பு. இப்ப முன்னிமாயானா கீழே பாடினா நல்லா இருக்காது. முன்னிமா அப்படித்தானே அப்புறமே அர்த்தமுள்ள
ராகம் கிடையாது, அந்த சாகித்ய அமைப்பு எந்த இடத்துல அமைஞ்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நிறைவேல் பாரு. இதுக்கும் ராகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அதோட நாம எதை வந்து ஒரு ஆசை நினைச்சுட்டு எடுத்துட்டு நிறைவேல் பண்றோமோ அதோட மெலடி வந்து எந்த சாகித்யத்துல எந்த ஆக்டேவ்ல எப்படி இருக்கோ அதை அனுசரிச்சு நிறைவேல் பண்ணும். சோ எனக்கு நான் என்னோட சின்ன புத்திக்கு எவ்வளவு தெரிஞ்சதோ அதை எடுத்து உங்களுக்கு சொல்லிருக்கேன். மேபி இருக்கு தெரிஞ்ச மயிலுக்கு மேல தெரிஞ்சவால இருப்பா. தேங்க்யூ. ஒரு நிமிஷம் அவள் இவ்வளவு தூரம் வாசிருக்கா, அவளுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க வேண்டாமா? அது ஒரு கீர்த்தனையோட அவள் தனியோட முடிச்சுப்பா. நான் வந்து திருப்பி சொல்றேன், இதனால புதுசா சொல்ல, யாரார் யார்கிட்ட எந்த வாக்கு எல்லா டீச்சரும் அவள் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்றதுதான் நான் எடுத்து சொல்லியிருக்கேன். இது எப்போ என்ன ஆகும், ஆத்துல என்னதான் அம்மா அப்பா என்ன சொன்னாலும் கசப்பா இருக்கும் குழந்தைகளுக்கு. அதே தேர்ட் பர்சன் சொன்னா நல்லா இருக்கும். அந்த மாதிரி தான் இது, வேற ஒண்ணும் இல்லை. Jagat Dhanan.
Yeah.
Sukha Varadachari. Needless to say that we've all gained in knowledge today. It's been a great evening. Some great music, some great thoughts, ideas, Nerival techniques. We have had quality audience. I want to point this out to everybody. We have almost all music teachers from New Jersey in the audience today. And everybody is here, and we are very, very happy. So we are very thankful that we could all make it here and listen to Srimati Sukha Varadachari. Later, we have Sri R.K. Srinathkumar. I request everybody to stay back, and please attend that concert as well. I request Srimati Sukha Varadachari to continue with one or two more items, and then we'll start the next concert. I want to thank the accompanists of today, Radhika Bani and Suresh Ramachandra. We are very fortunate to have both of them accompany Mommy today. So thank you very, very much for that, doing this service for us. Thank you. Todangina,
கலந்தகும் இதுவே சிவலோகு சொல்லதகும் ஆகம வேத புராண சாஸ்திரம் ஆகம வேத புராண சாஸ்திரம் அருந்த புரிவார் கருணிய பாத்திரம் ஆகம வேத புராண சாஸ்திரம் அருந்த கருணிய பாத்திரம் ஆலயமாயிரத்தெட்டினேத்ரம் ஆலம் ஆண்டவம் மாரிய க்ஷேத்ரம் Thank you.